வெல்கம் பேக் டு சமாஸ் vlogs. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாங்கி ஜுவல் வாட்டர் ஃபால்க்கு தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸே பாருங்கள் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அண்ட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் இன்டோர் வாட்டர் ஃபால்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்க்குற காயின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிங்கப்பூரியன்ஸ்க்கு வந்து அந்த தண்ணி பார்த்தா வந்து ஒரு பாசிட்டிவிட்டி வந்து தாட்ஸ் இருக்குமா. ஸோ அதுக்கு வந்து ப்ரே பண்ணிவிட்டு ஏதோ ஒரு டிசைர் மாதிரி வச்சுட்டு அந்த காயினை வந்து போடுவாங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த டோம் பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி வந்து இன்டோருங்க. ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் மேலே போது பாருங்கள் ஒரு ட்ரெயின். ஸோ அந்த ட்ரெயினில் தான் வந்து உங்களை வந்து ஏதோ காஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், ஐம் நாட் ஷுர். பட் அதில் வந்து உட்கார வச்சு உங்களை ஃபுல் ஜுவல்ல வந்து சுற்றி காட்டுறாங்க. அண்ட் ஜோயா அர்மான்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்பாட் வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் சிங்கப்பூர் போனீங்கன்னா கண்டிப்பாக மேக் ஷுர் தட் யூ விசிட் சாங்கி ஜுவல். ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு இடங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள்.